ஹாய் விவோஸ், நம்மக்கிட்ட பவுடர்ஸ் எதுவுமே ஸ்டாக் இல்லை. ஸோ நம்ம வந்து பார் வச்சுட்டு நம்ம எப்படி பேஸ்ட் இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு நம்ம பார் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி போட்டுடலாம். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெட் பண்ணி வச்சுருந்த ஒயிட் பென்சில்ஸ் அதையும் நம்ம வந்து இதுலேயே போட்டுக்கலாம். பிளாக் ஒயிட் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து நம்ம இப்போ பேஸ்ட் பண்ண போகிறோம். ஓகே, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். வாவ், பேஸ்ட் வந்துச்சு. ஒயிட் பேஸ்ட் நம்ம கிடைச்சாச்சு. ஒயிட் கலர் பேஸ்ட் நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பிளாக் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிளாக் கலர் பார் எடுத்துருக்கேன். அந்த பார் எப்படி நம்ம உடச்சி போட்டுக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட பிளாக் கலர் ஸ்டாக் இல்லாததுனால. மிக்சியில் அப்படியே போட்டால் அரைய மாட்டேங்குது. ஸோ நம்ம இப்படி எடுத்து மிக்சியில் போட்டுக்கலாம். நம்ம இதில் இருக்க பிளாக் பென்சில்ஸும் எடுத்து போட்டுக்கலாம். உடச்சிக்கலாம். ஏன்னா இது வெட்ட ஆனாலுமே மிக்சியில் நல்லா அரைப்படணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதையும் நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர். பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ரெட் பேஸ்ட் வந்து ரெடி பண்ண போகிறோம். நமக்கு பிளாக் பேஸ்ட் கிடச்சாச்சு, ஒயிட் பேஸ்ட் கிடச்சிச்சு. அடுத்து ரெட் பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதையும் உடச்சாச்சு. இப்போ நம்ம இதை மிக்சியில் மாற்றிட்டு
இப்போ நம்ம வெட்டில் வச்சுருக்கிற இந்த க்ரோஸ், ரெட் க்ரோஸ் இதையும் நம்ம உடச்சி சேர்த்துப்போம். 100 பென்சில்ஸ் இருக்குது, அதையும் நம்ம உடச்சி போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா வாவ், ரெட் பேஸ்ட் ரெடி ஆயாச்சு. இதையும் மாற்றிக்கலாம் நம்ம. ஒயிட் கலர் பேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் கலர் பேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிளாக் கலர். பிளாக் கலர் பேஸ்ட்டும் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாரும் திக் ஸ்லேட் பென்சில்ஸ்லேருந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது பார்த்திங்க அப்படின்னா பிளாக் பார் சூப்பராக ரெடியாக இருக்குது, பார்த்துட்டிங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ரெட் பார். பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரெட் கலர் பேஸ்ட்டும் பார் வச்சு சூப்பராக கிடச்சிருக்குன்னு பாருங்கள். க்ரீமியாக இருக்குது, பார்த்திங்க அப்படின்னாவே தெரியும். நமக்கு 3 பேஸ்ட் இப்போ ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட் ஈட்டிங் வீடியோவுக்கு ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கே பிடிக்கும். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ நிறைய அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. பார்க்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக க்ரீமியாக அழகாக ரெடி ஆச்சு. நம்மளோட ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது பார்க்க. நெக்ஸ்ட் நம்ம ஈட்டிங்கில் இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெட் பேஸ்ட் நம்ம இந்த பிளாஸ்டிக் பவுலுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு இந்த பவுலை விட இந்த பவுல் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது, அதனால் நம்ம இதை சேஞ்ச் பண்ணிக்கிறோம். Rest ready. Tomorrow eating video. Waiting for eating. Thanks for watching.